ஹே கைஸ், வெல்கம் டு பிரியாசத்திஷ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கடம்பா ஃபிஷ் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். சில ஊரில் இந்த கடம்பா மீனை வந்து கனவா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மீனுடைய வறுவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வானல் நல்லா சூடான பிறகு 3 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம எண்ணெய் விட்டு, எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சோம்பு சேர்த்து இதை நல்லா நம்ம தாளிச்சிக்கலாம். கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் தாளித்த பிறகு நான் வந்து 20 வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்து அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து சீக்கிரமாக நமக்கு வதங்கணும் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இது நல்லா வதக்கி விடலாம். பாருங்கள், இப்போ நல்லா பொன்னிறமாக வதங்கியாச்சு. இந்த டைமில் நம்ம 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதுக்கு பிறகு இப்போ நம்ம வந்து நறுக்கி வச்சுருந்த 2 தக்காளியை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டோம். தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். மஞ்சத்தூள் ஆட் பண்ண பிறகு நல்லா இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம வந்து க்ளீன் பண்ணி நல்லா சின்ன சின்ன துண்டாக நம்ம நறுக்கி வச்சுருந்த இந்த கனவா ஃபிஷ்ஷை வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா நம்ம வந்து வதக்கி விடணும். இந்த எண்ணெயிலே வந்து இது நல்லா வதங்கணும். கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், நான் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணலை. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மீன் வந்து எந்த அளவுக்கு தண்ணி விடுதுன்னு பாருங்கள். வேக ஆரம்பித்த பிறகு பாருங்கள், அந்த மீன் வந்து நல்லா ஒரு மாதிரி சுருளே ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த மீன் வந்து நல்லா தண்ணி விடும். ஆனால் அதே தண்ணியிலே இது வந்து வேக வச்சிடலாம். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி நம்ம ஊற்றணுன்ற அவசியமே கிடையாது. இப்போ நம்ம மூடி போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் நம்ம வச்சிடலாம். பாருங்கள், தண்ணி வந்து எந்த அளவுக்கு நல்லா சுருங்கிடுச்சு பாருங்கள். இப்போ மீன் வந்து நல்ல முக்கால்வாசி வெந்துருச்சு. ஸோ இந்த டைமில் வந்து இந்த வறுவலுக்கு தேவையான அளவு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து பிளெயின் மிளகாத்தூளும் 4 டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவராக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா போட்டுட்டு நல்லா இதை வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே வந்து இதுக்கு நம்ம தண்ணி ஊற்றணுன்ற அவசியம்லாம் கிடையாது. இப்போ இந்த வறுவலுக்கு தேவையான, இந்த மீனுக்கு தேவையான நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கிறோம். ஆல்ரெடி வந்து வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஏன் இந்த தண்ணி தெளிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகணுன்றதுக்காக நான் சும்மா 2 கை தண்ணி தெளித்து விட்டு நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். இது வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சிடணும். பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், சூப்பராக நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம மிளகுத்தூள் ஆட் பண்ணுறோம். இந்த மீனை பொறுத்தளவுக்கு நம்ம எதையுமே முன்னாடி சேர்க்கக்கூடாது. மசாலா எல்லாம் இந்த மீன் வந்து நல்லா வெந்து நல்லா சுருளே வந்ததுக்கப்புறம் தான் வந்து நம்ம மசாலாலாம் சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்தா ரொம்ப ஜாஸ்தியாகிடும் எல்லாமே. இப்போ மிளகுத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை நல்லா நம்ம அப்படியே சுருளையாக நம்ம வந்து வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொத்தமல்லி இலையை நம்ம தூவி விட்டுட்டு அதையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது சூப்பரான டேஸ்ட்டுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, குளிர்ச்சி இந்த மீன் வந்து. ஸோ கிடைச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.